Dear teachers, welcome to JSN English Learning. In this module, we'll be discussing William Congreve's The Way of the World, the epilogue section. Epilogue, அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பிளே. நம்ம த வே ஆஃப் த வேர்ல்ட் இஸ் அ ஃபைவ் ஆக்ட் பிளே. இந்த ஃபைவ் ஆக்ட் பிளே முடியும் பொழுது தெர் இஸ் அ எபிலாக். நார்மலி த ப்ரொலாக் அப்படிங்கிறது இன்ட்ரடக்ஷன், எபிலாக் அப்படிங்கிறது சம்திங் விச் த ஆத்தர் விஷ் டு சே டு த வேர்ல்ட். Normally, it will be a character who will be delivering. ஆனால் இந்த பிளேயில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், what is it, the prologue was not delivered by the character in the play, but it is delivered by an actor. Am I right, teachers? Yes, sir. And that's a technique adopted by William Congreve. அதே மாதிரி இங்கே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, the epilogue. A log means speech. Epi means a speech which is at the end of a play. Epi. Epi log. The last speech after the play. Who is the spokesperson? It is spoken by Mrs. Brakadil. Okay, who is this Brakadil? Any idea as to what role this particular character played? Shall we go quickly to the first page and get back? Who plays the role of Brakadil? Yes. Where is it? The prologue is uttered by Mr. Britterton. And look at Britterton. Who is Britterton? Which character is played by Mr. Britterton? Fainall. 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 Britterton played the role of Fainall. And who is the one who is going to deliver the epilogue? Milliman. Mrs. It's Milliman, sir. It's Mrs. Milliman. So let's go to the epilogue. Just get to know. That's what. Okay. Now coming to the epilogue section. Epilogue-ல என்ன விஷயம்லாம் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, நம்பர் ஒன், தி ஆத்தர் பிகின்ஸ் வித் டெல்லிங் த க்ரௌட் தட் த பிளே இஸ் ஓவர் அண்ட் நவ் த பிளே இஸ் இன் த ஹேண்ட்ஸ் ஆஃப் த கிரிட்டிக்ஸ். த பிளே வில் பி புல் டு பீசஸ். அக்கு வேற அணி வேற பிரித்து போட போகிறாங்க. யார் பிரித்து போட போகிறாங்க? கிரிட்டிக்ஸ் பிரித்து போட போகிறாங்க. So the playwright is very much preoccupied with the output of the play. I know the readers, they would have enjoyed the play, but some critics are with spleen disease. Okay, they will be with spleen disease. What they will do, whatever be the play that comes to their hand, they will tear it into pieces. And they will criticize it to be very bad play. So it's a criticism on some bad critics. Epilogue la vandu William Congreve romba theliva edha pathi pesuraaru appadina, a play being criticized is not bad. There should be honest criticism. There should be just criticism from a just critic. But there are also group of bad critics. For the sake of criticism, for the sake of criticizing a work of art, என்ன பண்ணுவாங்க? எல்லா ஒர்க்கையுமே அவங்க மோசமா கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு சைட்ல ஹி இஸ் ஆல்சோ கோயிங் டு அட்டாக் பேட் போயட்ஸ். ஓகே, வை இஸ் தேர் சம் கிரிட்டிக்ஸ் பிகமிங் வெரி வெரி சினிக்கல் அப்படின்னா, தெர் ஆர் ஆல்சோ சம் பேட் போயட்ஸ் இன் த டவுன். அவருடைய காலகட்டத்தில் நிறைய பேட் போயட்ஸ் இருந்தாங்க. அந்த பேட் போயட்ஸ் என்ன பண்ணாங்க? தே ஆல்சோ ப்ராட் அவுட் சம் போயட்டிக் ஒர்க்ஸ், சம் பிளேஸ், அண்ட் தேர் பிளேஸ் வேர் லேக்கிங் குவாலிட்டி. அதனால கிரிட்டிக்ஸ் வேர் ஃபோர்ஸ் டு அட்டாக் ஆல் த பிளேஸ். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அதனால இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பேட் கிரிட்டிக்ஸை திட்டுறாரு, அதற்கப்புறம் ஹி இஸ் அட்டாக்கிங் சம் பேட் போயட்ஸ். தென் He is observing a new trend in criticism. Enna trend abadina, there is something called planned criticism. Okay, pre-planned. Namakku oru play, oru playwright pudikadhu abadina, and the playwright oru play vandu
ப்ரீமியர் பண்ணும்போது, ஸ்டேஜ் பண்ணும்போது முற்கூட்டியே அந்த பிளேவே பார்க்காம கூட என்ன பண்ணாங்க, அந்த பிளே மோசமா தான் இருக்கும் அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடியவங்க. ஏ ஃபர்ஸ்ட் யூ ஷுட் வாட்ச் த பிளே இன் ஃபுல் அண்ட் சி வெதர் திஸ் பிளே ஹேஸ் மெரிட்ஸ் இல்ல வாட் ஆர் த டிமெரிட்ஸ் அப்படின்னு பார்த்துட்டு கிரிட்டிசைஸ் பண்றது ஒண்ணு. வர்றதுக்கு முன்னாடி இது நல்லா இருக்காது, அந்த ப்ரீவியஸ் பிளே வந்து ஒரு ஃபெயிலியர், அதனால இந்த பிளேயும் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்றத ஹீ கால்ஸ் இட் ஆஸ் ஃபால்ஸ் கிரிட்டிசிசம் ஆர் பிளான்ட் கிரிட்டிசிசம். வாட் இஸ் பிளான்ட் கிரிட்டிசிசம் அப்படின்னு கேட்கும் பொழுது, வாட் இஸ் அ ஃப்ளா இன் கிரிட்டிசிசம் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, லுக்கிங் அட் அ கேரக்டர் இன் த பிளே அண்ட் அசோசியேட்டிங் தட் கேரக்டர் வித் ரியல் லைஃப் கேரக்டர்ஸ் இன் த வேர்ல்ட், தட் இஸ் சம்திங் விச் இஸ் ராங். லுக்கிங் அட் அ கேரக்டர் இன் த பிளே, இஃப் யூ அசோசியேட் வித் சம் ரியல் லைஃப் கேரக்டர்ஸ் இன் த சொசைட்டி, இட் இஸ் அ ராங் கிரிட்டிசிசம். ஆர் யூ த டீச்சர்ஸ்? அப்படி சொல்லி முடிச்சுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இன் திஸ் பிளே தெர் ஆர் விமென் ஹூ ஆர் மேக்கிங் சின்சியர் எஃபர்ட் டு கெட் த அஃபெக்ஷன் ஆஃப் விமென். அப்படியும் விமென் இருக்காங்க. இன்னொரு குரூப் ஆஃப் கேரக்டர்ஸ், மெஜாரிட்டி ஆஃப் விமென் கேரக்டர்ஸ் இந்த பிளே ஆர் கே நாட் வித் சின்சியர் அஃபெக்ஷன். அப்ப என்ன சொல்றாரு, இந்த பிளேல இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ ரியல் லைஃப் கேரக்டர்ஸோட என்ன பண்ணாதீங்க, அசோசியேட் பண்ணாதீங்க, பிகாஸ் இன் த சொசைட்டி தெர் ஆர் சின்சியர் விமென் அண்ட் இன்சின்சியர் விமென், தெர் ஆர் குட் விமென் அண்ட் தெர் ஆர் காக்கெட்ஸ் ஹூ ஆர் காக்கெட்ஸ். இப்ப இதுல நம்ம பாக்குறோம்னா, லேடி விஷ்போர்ட் இஸ் காக்கெட். வாட் டைப் ஆஃப் கேரக்டர் இஸ் லேடி விஷ்போர்ட் அப்படின்னா, லேடி விஷ்போர்ட் இஸ் அ காக்கெட் அப்படின்னு சொன்னீங்க. வாட் இஸ் த மீனிங் ஆஃப் காக்கெட்? காக்கெட் இஸ் அ உமன் ஹூ ட்ரைஸ் விதவுட் சின்சியர் அஃபெக்ஷன் டு கெயின் த அட்டென்ஷன் அண்ட் அட்மிரேஷன் ஆஃப் மென். வி கால் இட் அஸ் ஃபிளர்ட், அட்டென்ஷன் சீக்கிங் விமென். அப்ப என்ன சொல்றாரு, த பிளே ஹஸ் பிரசன்டெட் சச் விமென் ஓகே அண்ட் டோன்ட் திங்க் தட் திஸ் பிளே இஸ் பேஸ்ட் ஆன் ரியல் லைஃப் கேரக்டர்ஸ் அப்படின்னு கொஞ்சம் தன்னையே காப்பாத்திக்கிற ஒரு முயற்சியில இவர் இறங்குறார். Did you get that, teachers? That's the end of epilogue. Yes, sir. Yeah. So we have finished.